நிச்சயம் வருதா பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கூகுள் ஸ்னேக் கேம் விளையாட போறோம். லைவுக்கு வாங்க, கனெக்ட் பண்ணுங்க. ஹலோ காய்ஸ், வெல்கம் வெல்கம். லைவுக்கு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை பரிச்சை.
சரி, 40 போட்டேன் டார்கெட். போட்டுட்டேன். கஷ்டமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
ஹலோ காய்ஸ், லைக் போட்டு பாருங்க காய்ஸ். நீங்க எவ்வளவு டார்கெட் வைப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க காய்ஸ். ட்ரை பண்ணி பாருங்க, ஃப்ரீ தான். ஓ சாரி, 40 மேல இப்ப டார்கெட். லைக் போட்டு பாருங்க காய்ஸ். ஓ மிஸ்டேக், மை மிஸ்டேக். ப்ளீஸ் லைக் காய்ஸ், லைக் பண்ணுங்க காய்ஸ்.